ගම්පල නගරින් ගම්පල இந்த ஜைரோ ஸ்கூல் சாலியாவேல போத்தலாப்பிட்டிய காஹட்டப்பிட்டிய இந்த கேண்டி ரோட் மனசருக்கு தான் நான் இந்த இன்ஃபர்மேஷனை தாரேன். இன்ஷா அல்லா ஜைரோ ஸ்கூலில் 2 சொப்பர் வந்து இறங்கிக்கி நிறைய சாமானம் மீக்கி அரிசிக்கு அப்படி நிறைய சாமானம் கொண்டு மீக்கி எங்கெங்கே கொடுப்பாங்களோ தெரியும். நான் கேட்கக்குள்ள அதனால் போலீஸில் ஒருத்தர் சொன்னார் இது ஆராய்ச்சிக்கு கொடுத்து ஆராய்ச்சி மூலயமா கொடுப்பாங்களா ஈக்குண்டு அவர் நினைக்கிறேன்னு தான் சொன்னார். ஆனால் அவருக்கு சரியான விஸ்தரம் என்னன்னு தெரியா. அதனால கொஞ்சம் மேலுண்டா கொஞ்சம் மெலட்டில் அங்கால ஈங்க. ஏன்னா இது யாருக்கு இந்த ஏரியாவுக்கு தான் கொடுக்கணும் இந்த ஏரியாவுக்கு தான் கொடுக்கணும்னு ஒன்று இல்லை. இது கவர்மெண்ட்டால் கொடுக்குறது. கொஞ்சம் அப்படின்னா அவனை போயிட்டு பேசி கழிச்சு சண்டை பிடிச்சி சரி எடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஒவ்வொரு இடத்துல இந்த பள்ளி இதெல்லாம் இருந்தாலும் ஒன்று தான் கொடுக்குறாங்க அந்தந்த கமைக்கு. நானும் இந்த கன்னி ரோட்டில் தான் இருக்கிறேன். நான் டவுன் பள்ளியிலேருந்து ஒன்றுமே வருதில்லை. அப்போ காட்டுப்பீட்டில் போயிட்டு கேட்டு அங்கால கொடுக்குறாங்க அங்கால தரமாட்டாங்க. ஏன் காட்டுப்பீட்டி மனுஷனை பார்க்கணும். இங்கே கேட் பள்ளி அவங்க அங்கால சைட்டை பார்ப்பாங்க. அப்போ ஏரியாக்குன்னு பிரிக்க வேண்டாம். எல்லாரும் அனாத்தையாக வீக்கிற நேரம் நான் தான் சொல்கிறேன் கொஞ்சம் மனசாட்சியாக யோசித்து மனுஷருக்கு கொடுங்க. ஏன்னா எல்லாம் தின்றே குடிக்கிறது தானே. இப்போ இந்த மனுஷருக்கு மட்டும் தான் கொடுக்குறேன்னா மற்ற மனுஷர் என்ன பிஏ தின்னுவாங்க. இல்லை கொஞ்சம் யோசித்து பார்த்து வேலை ஒன்று செஞ்சேன்னு முழு கம்பளையும் முஸ்லீம் தான் இருக்கிறாங்க. எல்லாரும் அனாத்தையாகவே தின்ன குடிக்க இல்லாமல் தான் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு சகனம் ஒன்று செய்கிறதுக்கு தான் நான் சொல்கிறேன். கோபத்துக்கு சொல்லல கொஞ்சம் யோசித்து பார்த்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக வேண்டி பிள்ளை வேலைக்கு செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன்.